அதாவது நாயன்மார்கள் அளவுக்கு பக்தியோட இல்ல திருவிளையாடற் புராணத்துல வர்ற அந்த பாணனை போலே அதுல வர சொல்லப்படுற அந்த பக்தர்கள் தருமியை போலே அவங்கள மாதிரி எல்லாம் ஒருவேளை பக்தி இருந்தால் பெருமான் வருவாரு. நம்மள மாதிரி ஆளுங்களுக்கு எங்க வருவாரு? இது இன்னொரு படி இந்த சுய சந்தேகம், தன்னைத்தானே அழிச்சுக்கிறது. கான்சியஸ் சூசைடு. கான்சியஸ் சூசைடு பிசிக்கல் சூசைடை விட மோசமானது. ஆன்மீக ரீதியான பரமசத்தியங்கள் நம்ம வாழ்க்கையில நடக்காது அப்படின்னா வாழ்ந்து என்ன, செத்து தொலைய வேண்டியதுதானே. பூமிக்கு பாரம் சோத்துக்கு பஞ்சமா இல்லாமலாவது போய் இன்னொரு ஜென்மமாவது பிறந்து எடுத்து வந்து இந்த சத்தியங்கள் எல்லாம் புரிஞ்சுக்கலாம். இருந்தென்ன இறந்தென்ன, நமக்கெல்லாம் எங்க வரப்போ. அப்பருக்கு வந்தார், சுந்தரருக்கு வந்தார், தருமிக்கு வந்தார், பன்றிக்குட்டிக்கு பாலூட்டினார், நமக்கெல்லாம் எங்க வரப்போற அப்படின்னு சொல்றது பணிவில்ல, சுய சந்தேகம். அதனால நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், இவை எல்லாமே பரமசக்தி. திருவிளையாடற் புராணமும் பெரிய புராணமும் பரமசத்தியம்.